சத்துள்ள ஆதாரங்கள் அப்படின்னு வரும்போது அதில் ஆப்பிள் முதலிடத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கணும். அகத்தை விட 40 மடங்கு சத்துள்ள இருக்கக்கூடிய ஒரு கீரை நம்ம வீட்டு தோட்டத்தில் விலையே இல்லாமல் ஊருக்கும்போது, எப்படி துளசி ரொம்ப பிரசித்தமாக நம்முடைய தோட்டங்களில் வீட்டு வாசலில் வச்சுருக்கோமோ, அதே போல் நம்முடைய வீடு வாசலில் வைக்கக்கூடிய மற்றும் ஒரு தாவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி. கற்பூரவல்லி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது இருமல், சளி, நுரையீரல் பாதிப்பு இதுதான்.